Hello all, welcome to Silk and Sew Fashion. So பார்த்தீங்கன்னா வந்து ரா மெட்டீரியல் வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் இது. ஸோ நம்ம வந்து என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து ரீஸ்டாக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து 2/4ல் 2 கட் பேங்கிள் ஃப்ளாட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து சேம் அதே மாதிரி 2/4ல் வந்து 4 கட் ஃப்ளாட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து குந்தன்ஸ். ஸோ பார்த்திங்களா செராமிக் ஐ ஷேப்பு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து இது வந்து செராமிக் ட்ராப்பு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இது வந்து 4mm செராமிக் ஸ்கொயரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து 3mm ரவுண்ட் குந்தன் செராமிக் ஒயிட்டு. ஸோ இது எல்லாமே செராமிக் இருக்கும். இது வந்து செராமிக் ஸ்கொயர் 4x4. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து 3mm செராமிக் கோல்டு. இது ஐ ஷேப் 6K ஐ ஷேப் செராமிக் கோல்டு. ஸோ இந்த மாதிரி யாருக்காச்சும் அவங்களுக்கு குந்தன்ஸ் வேணும், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து கலர்ஸ். ஸோ 4x4 க்ரீன் கலர், க்ளாஸி கலர், அதுக்கப்புறம் அதிலே வந்து ரெட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து பிங்க்கு, இது வந்து ப்ளூ, டார்க் ப்ளூ, இது வந்து பர்பிள். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஸ்கை ப்ளூ கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 8K ஐ ஷேப் ரெட். அதுக்கப்புறம் இது வந்து பிங்க். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீன். நெக்ஸ்ட் இது வந்து டார்க் ப்ளூ. ஸோ இதெல்லாம் வந்து 8K. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கலர்ஸ். ஸோ த்ரெட்டு இது கலர்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து கட்டர். ஸோ கட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்டிக் பென்னு அதோட க்ளூ. நெக்ஸ்ட் இது வந்து ஃபேப்ரிக் க்ளூ. நெக்ஸ்ட்டு B7000 க்ளூ. ஸோ இது எல்லாமே வந்து B7000 க்ளூ. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இந்த பேங்கிள் பாக்ஸ். ஸோ 2/8 4 கட் ஃப்ளாட்டு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து 2/6. நெக்ஸ்ட் இது 6K ஐ ஷேப்பு. இது வந்து டைமண்ட் ஸ்கை ப்ளூ. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா வந்து க்ரீன் 6K. இது வந்து டார்க் ப்ளூ 6K. அதுக்கப்புறம் இது மூன் கோல்டு. இதுவும் 6K ரெட் கலர். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து மூன் ரெட் கலர். ஸோ இதில் தான் வந்தது ஆர்டர்ஸு. ஸோ இதில் வந்து உள்ள ஸோ பார்த்திங்கன்னா வந்து மெட்டீரியல் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.